ஸ்பெயினில் வரலாறு காணாத மழையால் அம்மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் நாட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. எக்ஸ்ட்ரெமதுரா, அண்டலூசியா உள்ளிட்ட நகரங்கள் மழை வெள்ளத்தில் மிதக்கின்றன. அங்குள்ள டிலார் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வீடுகள், உடைமைகளை இழந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் தவித்து வருகின்றனர். மேலும் ஏராளமான வாகனங்கள், மின்கம்பங்களும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருவதாகவும் ஸ்பெயின் அரசு தெரிவித்திருக்கிறது. உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு ராஜோடு.